எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Madhumitha, டாக்டர் மதுஸ் ஹோமியோ கேர். என்னோடய கிளினிக் மதுரையில் சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பழைய குயவர் பாளையம் ரோட்டில் இருக்குது. ஸோ நாட் only ஃபார் மதுரை பீப்புள் பட் நிறைய ஆன்லைன் கன்சல்டேஷன் ஆல் ஓவர் இந்தியா அப்படின்ட்டே சொல்லலாம். பிகாஸ் தெர் ஆர் ஸோ மெனி பீப்புள் ஃப்ரம் ஆல்மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் த சிட்டிஸ் இன் இந்தியா எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மெடிசன்ஸ் நாங்கள் கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இஃப் யூ ஆர் நாட் இன் மதுரை, உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் எங்கள் கூட பண்ணணுன்னா யூ கேன் ஃபிக்ஸ் அன் அப்பாயின்மெண்ட். லைக் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணால் வி வில் கிவ் யூ அ டைம். அண்ட் அந்த டைமுக்கு நீங்கள் எங்களுக்கு வீடியோ கால் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா we can discuss about your case in detail. and முன்னாடியே லைக் உங்கள்கிட்ட ஏதாச்சும் ரிப்போர்ட்ஸ் இருக்குது ரிலேட்டட் டு யுவர் இஷ்யூஸ் ஆர் உங்கள்கிட்ட ஸ்கின் ப்ராப்ளம்னா உங்களுடைய ஸ்கின் பிக்சர்ஸ் அந்த மாதிரி எனக்கு நீங்கள் முன்னாடியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா நம்ம ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு நாங்கள் கொடுத்த டைமில் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா we can discuss about your case in detail. and உங்களுக்கு தேவைப்பட்ட மெடிசன்ஸை நாங்கள் உங்களுடைய டோர் ஸ்டெப்கே லைக் கொரியர் பண்ணிடுவோம். ஸோ யுவர் மெடிசன்ஸ் ஹெல்த் வில் பி delivered at your doorstep. So this is about the treatments that I am giving in my clinic. Not only for Madurai people, almost all over India நிறைய பேஷண்ட்ஸ் வந்துட்டு கொரியர்ஸ் வந்து வாங்கிட்டுருக்காங்க. So this is about the treatment and the service that we are rendering. and ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் இப்போது இந்த கிளைமேட்க்கு மெயினாக வந்துட்டு ஆஸ்தமா, லைக் ப்ராங்கைட்டிஸ், அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அண்ட் பார்த்திங்கன்னா லைக் சைனஸ் இஷ்யூஸ், நிறைய அடுக்கு தும்மல் வர்றது, பாலிப்ஸ், நேசல் பாலிப்ஸ், அண்ட் மூக்கடைப்பு, அண்டு அடிக்கடி கோல்டு பிடிக்கிறது பிகாஸ் ஆஃப் திஸ் இந்த வின்டர். லைக் அன்டில் ஃபிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் மழை பெய்யுறது அண்ட் கோல்டாக இருக்கிறதால நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி all the respiratory complaints will get aggravated. So இந்த மாதிரி எல்லா கம்ப்ளைண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப சேஃபான எஃபெக்டிவான மெடிசன்ஸ் ஹோமியோபதியில் இருக்குது. ஸோ சைனஸ் அப்படின்ட்டு எடுத்து பார்த்திங்கன்னா நிறைய அடுக்கு தும்மல் பேஷண்ட்ஸ்க்கு வரும். காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த குளிர்காற்றை பற்றோடனே பயங்கரமான தும்மல், அடுக்கு தும்மல் வர்றது. அண்ட் ரெண்டு மூக்குமே அடைச்சிட்டு நைட் தூங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அண்ட் சைனஸ் இருக்கிற இடத்துல லைக் இந்த இடத்துல அண்ட் ஃப்ரான்டல் ரீஜன் அண்ட் இந்த மாதிரி சைனஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்துட்டு ரொம்ப வலி இருக்கிறது அண்ட் ஹெவினஸ் இருந்துகிட்டே இருக்கிறது. இதெல்லாம் வந்துட்டு சைனஸோடைய சிம்டம்ஸ். அண்ட் காது கொஞ்சம் பிளாக்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, தொண்டை வலி இருக்கிறது, எச்சு முழுங்கும் போது வலிக்கிறது, டான்சிலைட்டிஸ், இப்படி எல்லா விதமான ரெஸ்பிரேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் ஹோமியோபதியில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் மெடிசன்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ ப்ராங்கைட்டிஸ், அதாவது வந்துட்டு cough, be it dry cough like வறட்டு இருமல், like there will be a tickling sensation in the throat, ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருந்துட்டு ரொம்ப ட்ரை காஃப் வந்துட்டு பயங்கரமாக வரும். அட் த சேம் டைம் ப்ரொடக்டிவ் காஃப், அதாவது பயங்கர சளியோட வீசிங்கோட கர்ருன்னு சத்தத்தோடு வந்துட்டு இருமல் வர்றது எல்லாத்துக்குமே வந்துட்டு சிம்டமேட்டிக்காக ஹோமியோபதி மெடிசன்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுத்தோம்னா தெர் வில் பி வெரி வெரி அமேசிங் பியூட்டிஃபுல் ரிசல்ட்ஸ். ஸோ அன்னெசரி யூஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஈவன் ஃபார் கிட்ஸ் இந்த சீசனில் வந்துட்டு wheezing complaints and cough and தும்மல் and nose block ஆகிறது அண்ட் இயர் பெயின் ஆர் இயர் பிளாக் அண்ட் டான்சில்ஸ் வந்து என்லார்ஜ் ஆகிட்டு எச்சி முழுங்கும் போது ரொம்ப வலிக்கிறது, அதனாலே ஃபீவர் வருது. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த சீசனில் ரொம்ப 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 காமன். ஸோ இந்த மாதிரி எல்லா கம்ப்ளைண்ட்ஸ்க்குமே ஹோமியோ ஹேஸ் வெரி வெரி பெஸ்ட் மெடிசன்ஸ். அண்ட் இதனால் நீங்கள் அன்னெசரி யூஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். டக்குன்னு வந்துட்டு ஒரு கோல்டு, ஒரு குழந்தை தும்முதுன்னா இல்லை உங்களுக்கு ஒரு இருமல் இருக்குன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டுறதை வழுக்கப்படுத்திக்காதீங்க. பிகாஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்துட்டு இட் ஹேஸ் இட்ஸ் ஓன் சைட் எஃபெக்ட்ஸ். கொஞ்சம் கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வரும், மோஷன் டைட்டாக போகும், இப்படி நிறைய ப்ராப்ளம் வரும். அட் த சேம் டைம் காஃப், கோல்ட் உடனே அப்படியே மேஜிக்கலாக குறையணும் கூட சொல்ல முடியாது. ஸோ ஹோமியோ மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன் அ பீரியட் ஆஃப் ஜஸ்ட் 2 to 3 days ஃபீவர், கோல்டு, காஃப் எல்லாமே நல்லா குறைச்சி அந்த சளி கருன்னு சத்தம் வர்றது, வீசிங் எல்லாத்தையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அண்ட் ஆல்சோ அலோபதிக் காஃப் சிரப்ஸ் வந்துட்டு
அன்னெசரியாக தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறது தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். பிகாஸ் இட் வில் மேக் யூ வெரி ட்ரௌசி அண்ட் அது வந்து அப்போதைக்கு காஃபை சப்ரஸ் பண்ணி வைக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் நைட் அதை குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா நைட் தூங்குற மாதிரி இருக்கும். பட் ஆனால் காலையில் எழுந்திரிக்கும் போது அடக்கி வச்சுருக்கிற இருமலெல்லாம் பயங்கரமாக வெளியே வந்து அப்படியே வாமிட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சிவியர் ஆகும். ஸோ unnecessary யூஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் காஃப் சிரப்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக இருக்கிற இந்த ஹெர்பல் மெடிசன்ஸ் அண்ட் ஹோமியோபதி இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி வெரி வெரி ஹெல்ப்ஃபுல் அண்ட் ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன். ஸோ டெஃபினட்டாக யூ கேன் ட்ரை ஹோமியோபதி. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் ஃபார் ஆல் தீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆர் என்ன கம்ப்ளைண்ட்ஸோ இருந்தாலுமே யூ கேன் send வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபார் ஆன்லைன் கன்சல்டேஷன். நாங்கள் ஒரு டைம் கொடுப்போம். நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுடைய கேஸ் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஐ நீட் யுவர் சிம்டம்ஸ், லைக் என்ன சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல மெடிசன்ஸ் நாங்கள் உங்களுடைய வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவோம். அண்ட் ஒன்ஸ் த மெடிசன்ஸ் ரீச்சஸ் யூ நாங்கள் வந்துட்டு என்னோடய ஸ்டாஃப்ஸ் காண்டாக்ட் பண்ணி எப்படி மெடிசன்ஸ் எடுத்துக்கணுன்ட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன கம்ப்ளைண்ட்ஸ்னாலுமே டூ ட்ரை ஹோமியோபதி. தே ஆர் சேஃப் அண்ட் வெரி எஃபெக்டிவ். நன்றி.